சாணக்கியன் சார் செஞ்ச ஒரு சிறப்பான ஒரு காமெடியை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மண்முனை டிசிசி மீட்டிங்கில் வந்து கதிரைக்கு சண்டை என்ற மாதிரி தான் இந்த காணொலி போய்கொண்டிருக்கு. உண்மையாகவே வந்து மக்களுக்காக செய்யப்பட வேண்டிய பல்வேறு செயற்பாடுகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் அநேகமாக இருக்கின்றது. அது சொல்லவே தேவையில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது. ஆனால் அதுக்கான தீர்வுன்றது வந்து இதுவரைக்கும் இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரைக்கு மேலே கதிரை சண்டையாக போய்கொண்டு இருக்குது. பார்த்த உடனேயே அநேகமானோர் வந்து சிரிச்சு கொள்வீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே போல் எங்களுடைய மக்கள் தெரிவித்த கொமெண்ட்களையும் வந்து இதில் வந்து நான் உங்களுக்காக சேர்த்துக்கொள்கிறேன். இதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதையும் வந்து தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இப்போ பார்த்துட்டு வருவோம் காணொலியை, வாங்க. இந்த கதையில இருக்கு போடுவோம் நாங்க. நீங்க வாங்க ஜாமன் முன்னுக்கு இல்ல அப்படி வாங்க ஜாமன் முன்னுக்கு இல்ல நீங்க வாங்க அடுத்த விடயத்துக்கு போறதுக்கு எல்லாம் டைம் இருக்கு. சேமன் முதல் வாங்க, நீங்க முன்னுக்கு கதை வாங்க வாங்க வாங்க. அவர்கள் சேரன் போட முடியல, யாராவது பிஎஸ்என் சேரன் போடுங்க. அப்படியெல்லாம் உங்களுக்கு விருப்பமான சபையில் போட்டு சேர போட முடியல. அவர் சேமன் தான் இந்த டிவிஷனுக்கு முதல் அது இளைஞர சட்டத்தில் தெரியாதா ஒரு புரோட்டோகால் ஆர்டர்ல வந்து ஒரு டிவிஷனுக்கு வந்து மேயர் பிரதேச சபை சேமன் நீங்களும் அவருக்கு தான் முதல் அட்ரஸ் பண்ணணும். அவர் தான் ஒரு ஹெட் சேமன் வந்து அப்படிதான் இருக்கு. வாங்க சேமன் முன்ன வாங்க வாங்க வாங்க. உங்களோட இடத்துல நீங்க என்ன விட போட்டு